ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கோழி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சீவலப்பேரி கோழி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோழி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அரிய வகையான கோழி அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோழி வந்து பெரும்பாலும் வந்து கிராமங்களில் வந்து இந்த எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தென்னாட்டு கிராமங்களில் அதிகமாக காணப்படுற கோழி வகைகளை ஒன்று தான் இந்த சீவலப்பேரி கோழின்னு சொல்லப்படுது. இந்த கோழி வந்து 2 சைஸில் முட்டை இடுது. அதாவது எப்படின்னா நார்மலாக எப்போயுமே கோழி வந்து ஒரு நார்மலான நாட்டுக்கோழி முட்டை பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோழி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து சின்னதாகவும் முட்டையிடும், பெருசாகவும் முட்டையிடும். அந்த முட்டையை வந்து நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இந்த கோழி இட்ட முட்டை தான் இது. அந்த முட்டையை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த கோழி முட்டை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா அது நாட்டுக்கோழி முட்டையும் அந்த சின்ன இதுவும் முட்டை அது எப்படி அந்த சைஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதுதான் இந்த கோழி முட்டை. இது வந்து ரொம்ப வந்து அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா புரதச்சத்து அதிகம் வாய்ந்த முட்டை அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. ஆகவே நீங்கள் இனி வாங்கும்போது எப்படின்னா இந்த சீவலப்பேரி கோழிங்கிறத நீங்கள் கேட்டு எல்லா இடத்துலையுமே வாங்குங்க. இதை வாங்கி இதை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து நீங்கள் முட்டை எடுத்துக்கிடலாம். அதை கறியாகவும் ஆக்கிக்கிடலாம். தேங்க்யூ நண்பர்களே.